அலம்பல் நேயர்கள் வெங்கடேஷன் பணிவான வணக்கங்கள். சினிமா இது பொழுதுபோக்கு சாதனம் மட்டுமல்லாமல் பல விஷயங்களை உள்ளடக்கியது அப்படின்னு சொல்லுவோம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் ரெண்டு விஷயத்தை பிரிக்க முடியாதுன்னா, ஒன்று சினிமா, இன்னொன்று டாஸ்மாக். இந்த ரெண்டு விஷயத்தை தமிழ்நாட்டில் பிரிக்கவே முடியாது. அது ரொம்ப காலமா மக்கள் அடிமைப்பட்டு இருக்கிறது சினிமா. மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாட்டில் சினிமா மட்டும் ஏன் பிரதிபலிக்குன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிறைய முதல்வர்கள் சினிமா பின்புலத்தில் தான் வந்தவங்க, உங்களுக்கே தெரியும். அந்த அளவு மக்கள் மனதை கவர்ந்த சினிமா இன்றைக்கு எந்த நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்றத பற்றி தான் நம்ம பேச போறோம். இன்றைக்கு சினிமா 2D நிறுவனத்தை சேர்ந்த திரு சூர்யா அவர்களுடைய சூர்யா மேல போன்ற ஆட்கள்லாம் சினிமாவில் அதிகமான ஆதிக்கம் செலுத்துவது ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திரையரங்குகளை அவங்களை விட்டுட்டு அவங்க ஒன்லி OTT பிளாட்ஃபார்ம்ல கான்சென்ட்ரேட் பண்றாங்க. சரி, இந்த OTT பிளாட்ஃபார்ம் கான்சென்ட்ரேட் பண்றாங்களே, இந்த OTT பிளாட்ஃபார்ம் மூலம் சினிமாவை வளர்க்க முடியுமா? இந்த OTT பிளாட்ஃபார்ம் மூலம் சினிமாவில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன படங்களை வெளியிட முடியுமா? இந்த OTT பிளாட்ஃபார்ம் ஒரு நாளைக்கு இயக்குனராக துடிக்கும் ஒரு இளம் இயக்குனருக்கு வாய்ப்பு கொடுக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா அது கண்டிப்பா கிடையாது. ஏன்னா சினிமான்றது ஒரு ஜனரஞ்ச மீடியா அப்படின்னு செஞ்சாலும் OTT பிளாட்ஃபார்மா இருக்கக்கூடிய ஹாட்ஸ்டார் ஆகட்டும், அமேசான் பிரைம் வீடியோ ஆகட்டும், நெட்ஃபிளிக்ஸ் ஆகட்டும், ஜி ஆகட்டும், ஸ்டார் ஆகட்டும், இப்படி பல சினிமா தளங்கள்ல இருக்கக்கூடிய OTT பிளாட்ஃபார்ம் யார் டைரக்டர், யார் ப்ரொடியூசரு, இவர்களால இந்த வெளியிட்டா இவங்களுக்கு என்ன பயன் வரும், இவங்க எப்படி வாழ்க்கையை நகர்த்துவாங்க, இவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு பின்னாடி ஒரு எதிர்காலம் வருன்றதெல்லாம் திங்கே பண்றது இல்லை. அவங்க திங்க் பண்றதெல்லாம் ஒரே விஷயம், 10 ரூபா கொடுத்து வாங்குறோம், இதை வியாபாரம் பண்றோம், இது மூலம் 20 ரூபா சம்பாதிக்க முடியுமா, இப்படிதான் அவங்களுடைய தாட் இருக்கிறதுனால இன்றைக்கு சின்ன சின்ன படங்கள் தியேட்டர்ல வெளியாக முடியாமல் தவிக்கிறது. குறிப்பிட்டு சொல்ல போனா 200 to 250 படம் தமிழ்நாட்டில் சின்ன சின்ன படங்கள் எடுக்கப்பட்டு அந்த படம் எடுத்து அது தியேட்டர்ல ரிலீஸ் ஆகி அதன் மூலம் அந்த டைரக்டருக்கு பேர் வந்த பிறகுதான் அந்த டைரக்டர் அடுத்த கட்டத்துக்கு நகர முடிய ஒரு சூழ்நிலையில ஒரு 200 படங்கள் இருக்கிறது. 200 படங்களுக்கு ப்ரொடியூசர் ப்ரொடியூஸ் பண்ணி அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த 200 படங்கள் பினான்ஸ் பண்ணி பினான்சியர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கிட்டத்தட்ட ப்ரொடியூசர், பினான்சியர், அந்த படத்தில் நடந்த டெக்னீஷியன், அந்த படத்துல வேலை பார்த்த டெக்னீஷியன் எல்லாருக்குமே அந்த ஒரு படம் ரிலீஸ் ஆனாதான் அவங்களுடைய எதிர்காலம் இருக்கிறது. ஆனால் அந்த படம் ரிலீஸ் ஆகாம 200 படங்கள் இன்றைக்கு இருக்கிறது. அப்ப இந்த OTT பிளாட்ஃபார்ம் யார் நம்புறாங்க? OTT பிளாட்ஃபார்ம் ஒன்லி டாப் ஹீரோஸ் மட்டும் தான் நம்புறாங்க. குறிப்பா சொல்ல போனா இன்றைக்கு இருக்கக்கூடிய ரஜினி, கமல், விஜய், அஜித் போன்ற டாப் ஹீரோஸ் மட்டும் தான் நம்புறாங்க. மற்றவங்களை யாரும் நம்பல. குறிப்பிட்ட லெவல் பணத்தை கொடுத்து அந்த படத்தை வாங்கி அந்த படத்தை திரையிட்டு ஒரு நாள் 2 நாள்லாம் கிடையாது. அதாவது நீங்க ஒரு சினிமா இன்னைக்கு 3 நாள் சினிமான்ற மாதிரி ஆனதெல்லாம் போய் இன்னைக்கு OTT பிளாட்ஃபார்ம்ல ஒரு நாள் சினிமா தான். ஃபர்ஸ்ட் நாள் காலையில 11:30 மணிக்கு பிரைம் வீடியோல ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா அந்த ஸ்ட்ரீமிங்ல எல்லாரும் இந்தியாவில் இருக்கக்கூடிய சினிமாவுடைய அமேசான் பிரைம் வீடியோ, நெட்ஃபிளிக்ஸ், ஹாட்ஸ்டார்லாம் பாத்தீங்கன்னா இந்தியாவில் மட்டும் அந்த படத்தின் மூலம் லாபம் சம்பாதிக்கவில்லை. அவர்கள் உலக நாடுகள். நீங்க ஒரு தியேட்டர்ல ஒரு படம் எடுத்தீங்கன்னா அது தமிழ்நாட்டில் தான் போகும். அந்த படத்தை FMSல பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளில் போகும். சவுத்துல லாங்குவேஜ்ல பார்த்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம்னு சொல்லி சவுத் இந்தியன் லாங்குவேஜ் போகும், ஹிந்தி போகும். ஒரு சின்ன கட்டமைப்புல இருந்த சினிமாவை இன்றைக்கு யூடியூப்லயோ மற்றதுலயோ அமேசான் பிரைம் வீடியோலயோ ஒரு படம் ரிலீஸ் ஆனா இங்க 11:30 மணிக்கு ரிலீஸ் ஆனோம்னா ஆட்டோமேட்டிக்கா அமெரிக்கால அவங்களோட டைமுக்கு அந்த படம் ரிலீஸ் ஆகும். ஆட்டோமேட்டிக்கா ஆப்பிரிக்கா ரிலீஸ் ஆகும், ஆஸ்திரேலியா ரிலீஸ் ஆகும். உலக நாடுகள் அண்டம் ஃபுல்லா அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுனால ஒரு இடத்திலும் அந்த படத்துக்கான அவங்க சப்ஸ்கிரைப் பண்றதுக்கான மணி வேல்யூ மாறுறதுனால அமேசான் பிரைம் வீடியோ ஆகட்டும், நெட்ஃபிளிக்ஸ் ஆகட்டும், ஹாட்ஸ்டார் ஆகட்டும் போன்ற OTT பிளாட்ஃபார்ம் லாபத்தை கொள்ளையடிக்கிறது. எப்படி சொல்றோம்னா, இன்றைக்கு யூடியூப்ல இப்போ ஒரு படம் இப்போ அமேசான் பிரைம் வீடியோ ஒரு படம் 5 கோடிக்கு வாங்கி தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணாம நேரடியாக OTT பிளாட்ஃபார்ம் ரிலீஸ் பண்றாங்கன்னு வச்சுங்க, இந்தியாவுடைய மணிக்கு தான் 5 கோடி வாங்கியிருப்பான். ஆனா அதே படத்தை அமெரிக்கால இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணானா ₹1 இங்க நீங்க இந்தியாவில சப்ஸ்கிரைப் பண்றோம், அமெரிக்கால அதை 48 ரூபாய்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுவோம், துபாயில 60 ரூபாய்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். அந்தந்த நாட்டோடைய மணி வேல்யூக்கு ஏற்ற மாதிரி பணம் கொட்டும். அதனாலதான் இன்றைக்கு 22 கோடி, 30 கோடி, 50 கோடி கொடுத்து கூட ஸ்டார் வேல்யூ படங்களை மட்டும் அவர் வாங்குறாங்க. சரி, ஸ்டார் வேல்யூ படங்களை மட்டும் ஏன் வாங்குறாங்கன்னா, இன்றைக்கு தமிழ்நாடுக்கு மட்டும் தெரிஞ்ச ஹீரோயினுடைய வியாபாரம் போனி ஆகாது. உலகம் புரிந்த தெரிஞ்ச ஹீரோயினுடைய வியாபாரம் மட்டும் தான் போனி ஆகுது. குறிப்பா சொல்ல போனா கமல் உலகம் ஃபுல்லா தெரியும், ரஜினிகாந்த் அவர்களுக்கு தெரியும், திரு விஜய் அவர்களும் சூர்யா அவர்களும் உலகம் ஃபுல்லாக பரவி இருக்கக்கூடிய தமிழர்கள் எங்கெங்க இருக்கிறார்களோ அவருக்கு எல்லாம் இந்த ஸ்டாரை தருகிறதுனால உடனடியாக அந்த படத்தை பிரைம் டைம்ல போட்டு அந்த மணி வேல்யூக்கு அவங்க வாங்குறதுனால இங்க நமக்கு 5 கோடி தான் கொடுக்குறாங்க, ஆனா 50 கோடி சம்பாதிக்கிறான். இது ஒரு கட்டம்.
அப்ப ஒரு ஸ்டார் வேல்யூ உள்ள படங்களை மட்டும்தான் அமேசான் பிரைம் வீடியோ மற்றும் ஹாட்ஸ்டார் ஆகட்டும், நெட்ஃபிளிக்ஸ் ஆகட்டும், மற்றவங்க அந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் தளத்துல வாங்குறாங்க. ஆனால் இந்த படம் ரிலீஸ் ஆனா நாளைக்கு என் எதிர்காலம் மாறும், என் வாழ்வியல் மாறும், என் தங்கையோட திருமணம் நடத்துவேன், எனக்கு திருமணம் நாள் பண்ணீங்கன்னா பல இளம் டைரக்டர் வந்து நான் எனக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆகிட்டு கொடுத்த போது திருமணம் பண்ணிப்பேன்னு சொல்லி பல பேர் இருக்காங்க. அவங்களுக்காக இந்த பிளாட்ஃபார்ம் வந்து யூஸ் ஆகணும் கிடையாது, கண்டிப்பா கிடையாது. ஏன்னா இன்றைக்கு சினிமா கொஞ்சம் கொஞ்சமாக செத்து கொண்டு வருகிறது, இன்றைக்கு சினிமா கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து கொண்டு வருகிறது. ஏன்னா தியேட்டர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா மூடிட்டு கிட்டத்தட்ட வந்து 1000 தியேட்டர் இந்த தமிழ்நாட்டில் 3000 தியேட்டர் இருந்துச்சு தமிழ்நாட்டில், நீங்க 1000 தியேட்டர் இருக்கு, மற்றது மல்டிபிளிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த கொரோனா பீரியட்ல டோட்டலா தியேட்டர்ல லாஸ் ஆயிடுச்சு. இருந்தாலும் வந்து கார்பரேட் டாக்ஸ் கட்டணும், வாட்டர் டாக்ஸ் கட்டணும், கரண்ட் பில் கட்டணும், எல்லாமே கட்டணும், மினிமமா அவங்க கட்டிட்டு இந்த தியேட்டர் வாட வச்சுட்டு இருக்காங்க. அவர்களை தொடர்ந்து தியேட்டரை வந்து நடத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இரண்டாவது, ஒரு ஸ்டார் வேல்யூ படத்தை கொண்டு வந்து ரிலீஸ் பண்ணா அந்த படத்துக்கு அதிகபட்சமாக 2 நாள் 3 நாள், இப்ப அண்ணாத்த விட இட்டுக்கிட்டுன்றாங்க, பட் லாபமா கட்ட லாபம் கிடையாது. அதிகபட்சம் 1 நாள் 2 நாள் தான் தியேட்டர் ஃபில் ஆகுது. அதற்கப்புறம் ஒரு தியேட்டர்லயும் 50 பேர் 100 பேர் வச்சு பண்றப்ப அந்த கரண்ட் பில்லுக்கு ஏற்ற சார்ஜ் கூட அவங்களால பண்ண முடியல. சரி, இதுக்கு என்னதான் தீர்வு? சோ ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்து சின்ன படங்களை வாங்காமல் கிட்டத்தட்ட 200 இயக்குநர்கள் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்குறது. ப்ரொடியூசர் பினான்ஸ் படத்தை வாங்கி கட்ட முடியாம பாதி பேர் கடனாகி ஊரை விட்டு ஓடுறான், தற்கொலை பண்ணிக்கிறான், மான மரியாதைக்கு போயிட்டு ஊரை காணாம போயிடுறான். இது ஒரு இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, டிக்கெட் விலையை குறைக்க வேண்டும் அப்படின்னு சொன்னா தியேட்டருக்கு முதலாளி என்ன சொல்றாங்க, எல்லா விலையும் ஏறிடுச்சு. போன வாரம் நீங்க வாங்கின பாப்கார்ன் இன்னைக்கு இந்த வாரம் நீங்க வாங்கினா 50 ரூபா வாங்கின பாப்கார்ன் 150 ரூபா விற்குது. போன வாரம் பார்க்கிங்லாம் 1 ரூபா வாங்கினீங்க, நீங்க 30 ரூபா பார்க்கிங் கொடுக்குறோம். சோ விலைவாசி ஏறதுக்கு ஏற்ற மாதிரி நாங்க டிக்கெட் விலை ஏத்துறோம்னு சொல்லி அவங்களும் சொல்றாங்க. அப்ப என்னதான் இதுக்கு தீர்வு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழக அரசு உடனடியாக ஜெயலலிதா அம்மா ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க, அம்மா திரையரங்கம் 10 ரூபாய்க்கு படம். இதுதான் கொண்டு வந்தாங்க திட்டம். இந்த திட்டத்தை வந்து சமூக கூடங்கள் எங்க மாநகராட்சி சமூக கூடங்கள் இருக்கிறோம் அங்கெல்லாம் ஒரு மினி தியேட்டரை கட்டி 10 ரூபாய்க்கு, எப்படி 1 ரூபாய்க்கு வந்து அம்மா உணவகத்துல வந்து சாப்பாடு போடுறாங்களோ, 1 ரூபாய் வாங்கினா நீங்க வயதார சாப்பாடு பட்டு இன்னைக்கு பிச்சைக்காரர்கள் இல்லாத ஒரு மாநிலமாக தமிழகம் உருவாவதற்கு அந்த அம்மா உணவகம் வந்து எப்படி உதவிகரமா இருந்துச்சோ, கொரோனா பீரியட்ல வந்து பணமே இல்லாதவங்களுக்கு அந்த அம்மா உணவகம் எப்படி உதவியா இருந்துச்சோ, இன்றைக்கு இப்ப தமிழ்நாட்டில் இப்ப வந்து வெள்ளத்துக்கு கூட அந்த அம்மா உணவகம் எப்படி வந்து ஒரு உதவிகரமா இருந்துச்சோ, இந்த திட்டம் தமிழ்நாடு ஃபுல்லா இந்தியா ஃபுல்லா அந்த திட்டத்தை கொண்டு போயிருக்காங்க. நீங்க தெலுங்குல போனீங்கன்னா அன்னபூர்ணா திட்டம் போயிருக்காங்க, ஆந்திரால இதுல நம்ம கர்நாடகால வேற ஒரு திட்டம் ராஜீவ் திட்டம் சொல்லி ஆரம்பிச்சாங்க, இந்திரா உணவு திட்டம் சொல்லி கர்நாடகா ஆரம்பிச்சாங்க. இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலும் அந்தந்த தலைவர்கள் பேர்ல ஆரம்பித்து அந்த திட்டம் மிக பிரகாசமாக இந்தியா ஃபுல்லா நடந்துட்டு இருக்கு. அதே திட்டம் மாதிரி 10 ரூபாய்க்கு ஒரு படம், அந்த மாதிரி 10 ரூபாய்க்கு ஒரு படம் சொல்லிட்டு அம்மா திரையரங்கம், அம்மா மினி திரையரங்கம் கட்டணும்னு சொல்றத இப்ப இருக்கக்கூடிய தமிழக அரசு, தமிழக செய்தித்துறை விளம்பரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய வெள்ளங்கோயில் சாமிநாதன் தமிழக அரசிடம் கொண்டு போய் சேர்த்து, நீங்க கலைஞர் பேர் வச்சுக்கிட்டாலும் சரி, முக ஸ்டாலின் பேர் வச்சுக்கிட்டாலும், உதயநிதி ஸ்டாலின் பேர் வச்சுக்கிட்டாலும் சரி, உங்களுடைய சந்தோஷம். ஆனால் இந்த அரசு இம்மிடியட்டா ஆங்காங்கே கலைஞர் பேரே வச்சதுன்னா கலைஞர் மினி திரையரங்கம் திறந்து 10 ரூபாய்க்கு டிக்கெட்டை போட்டு குறிப்பிட்ட விலை கொடுத்து தமிழக அரசு அந்த படத்தை வாங்கி அந்த 10 ரூபாய்க்கு சாமானிய மக்கள் பார்க்க சொன்னால் மட்டும்தான் இந்த 200 படம் 300 படம் ரிலீஸ் ஆகாம இருக்கு பாருங்க, இவங்களுக்கு எல்லாம் எதிர்காலம் இருக்கும். ஏன்னா நான் எவ்வளவு ஒரு படைப்பாளி, எவ்வளவு திறமையாக இருந்தாலும் என் படத்தை நீங்க பார்த்தாதான் நான் வந்து திறமையான உங்களுக்கு தெரியும். நான் என் படத்தையே பார்க்காம நான் திறமையான சொன்னா கண்டிப்பா உங்களுக்கு தெரியாது. சோ அந்த இளம் இயக்குநர்களுடைய திறமைகளை அடித்தட்டு மக்களிடம், சாமானிய மக்களிடம், அறிவார்ந்த சிந்தனையுடையவர்களிடம், ரசிகர்களிடம் கொண்டு போய் சேர்க்கணும்னா தியேட்டர்ல படம் ரிலீஸ் ஆகணும். தியேட்டர்ல படம் ரிலீஸ் ஆகணும்னா 150 ரூபாய் 200 ரூபாய் கொடுத்து டிக்கெட் வாங்கி பார்க்கறதுக்கு ஆடியன்ஸ் கிடையாது. நீங்க ஆட்டோ ஓட்டுறவன், கொளுத்து வேலை செய்யறவன், பூ விற்கிறவன் எல்லாம் இன்றைக்கு பெரிய பெரிய தியேட்டர்கள் 150 ரூபாய் கொடுத்து படம் பார்க்கறவனா கண்டிப்பாக கிடையாது. அது இல்லாமல் இன்னைக்கு செல்போன் வந்து படங்கள் ரொம்ப ஈஸியா கிடையாது. ஒரு 10 நாள் வெயிட் பண்றாங்க, டவுன்லோட் பண்றாங்க, இல்ல ஏதோ ஒரு காப்பில போய் தமிழ் ராக்கர்ஸ் போட்டோல போட்டு பாத்துறாங்க. அவர்களுக்கு வேண்டியது ஒரு படம் பார்க்க வேண்டும், அது திருப்திகரமாக அகண்ட திரையில் டிஜிட்டல் மீடியால பார்க்கணும்ன்றது ஆடியன்ஸ் எல்லாம் வெளியே போயிட்டு ஒரு படத்தை பார்க்கணும்னு சொல்லி பாத்துறாங்க. சோ தமிழக அரசு இதுக்கு இமிடியேட்டா தலையிட்டு, நீங்கள் வந்து இங்க இருக்கக்கூடிய 200-250 படங்கள் ரிலீஸ் ஆகல, அந்த படத்தை குறைந்த பட்ஜெட்டில் வாங்கி அதை வந்து ஒரு மினி திரையரங்கம் மாதிரி கட்டி சாமானிய மக்களுக்கு 10 ரூபாய் டிக்கெட்டை வைத்து கொண்டு போய் சேர்த்து அந்த 200-250 படங்களை ரிலீஸ் பண்ணால் மட்டும்தான் எதிர்காலத்தில் தமிழ் சினிமாவில் சினிமா இருக்கும். அப்படி இல்லை என்றால் 2-3 ஹீரோக்களுடைய ஜாம்பவான் படங்கள் மட்டும்தான் எடுக்கப்படும், ஓடிடி பிளாட்ஃபார்ம் ரிலீஸ் பண்ணப்படும். தியேட்டர்களுக்கு மெல்ல மெல்ல அழிவது மட்டுமல்லால் பல நல்ல இயக்குநர்களை, பல நல்ல தயாரிப்பாளர்களை, பல நல்ல நண்பர்களை நாம் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ் திரையுலகமே கிழக்கு நேரிடும். நன்றி, வணக்கம்.